என்ன ஃப்ரிட்ஜில் கூலிங் இல்லையா? திறந்தே வச்சுருந்தா எப்படி இருக்கும் கூலிங்கு? ம் கூலிங் இருக்காது. நீ எப்படி திரும்பி படுத்தாலும் சரி, கதவை அடித்தா தான் கூலிங் இருக்கும். கூலிங் வேணுமா? இங்கே பாரு. ஃப்ரீசருக்குள்ளே போய் உட்காந்துக்கிறியா அப்போ நீ? அல்ல ராக்கி, தண்ணி வரல. ராக்கி, ராக்கி பாய், ஏ ராக்கி பாய், இங்கே பாரு. கூலிங் இருக்காது. ஆமாம், திறந்து போட்டால் எப்படிலாம் கூலிங் இருக்கும்? கூலிங் இருக்காது. என்ன பண்ண, நீங்கள் ரொம்ப ஃபாரினராக இருக்கீங்க. ஆனால் இந்த குடிசை வீட்டுக்கு வந்துட்டீங்களே, என்ன பண்ணுறது? என்ன தூங்க முடியல என்னத்தா? ரொம்ப வெக்கையாக இருக்கு. என்ன கீழே இறங்கணுமா? இறங்கணுமா ராக்கி? ஏ ராக்கி, ராக்கி பாய், ராக்கி என்ன? நாக்கெல்லாம் வெளியே தங்குத பிள்ளைக்கு. ஐயோ பிள்ளை பாவம். ராக்கி, ராக்கி, ஏய் ஏய், என்ன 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 என்னண்ணே? நீ எப்படி திரும்பி படுத்தாலும் சரி, கூலிங்கே இருக்காது. திறந்தே வச்சிருந்தா எப்படி இருக்கும் கூலிங்கு? கூலிங் இல்லையா? இருக்காது. வெளியே வரியா? வெளியே வரியா? வெளியே வரியா ராக்கி? வெளியே வரியா?